இந்த மாதிரி ஒரு டிஷ் நீங்கள் ட்ரை பண்ணிருக்கவே மாட்டீங்க. இதுக்கு நான் என்ன பேர் வச்சிருக்கேன்னா சிக்கன் நெக் பிரெட் பாக்கெட்னு வச்சிருக்கேன். ஸோ இதோட பேருக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டும் வேற லெவலில் இருக்கும். ஸோ புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னா இந்த மாதிரி டிஷ் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிளிக் ஆகும். ஸோ எப்படின்னு சொல்கிறேன், வீடியோ சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதில் கொஞ்சமாக சோம்பு, கட் பண்ண பச்சை மிளகா, கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போனதும் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, பெப்பர், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணுங்க. மசாலா கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணுங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பாயில் பண்ண சிக்கன் பிச்சு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணுங்க. கடைசியாக கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் 10 பிரெட் நல்லா ஸ்டீம் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சிடலாம். பிரெட் நல்லா ஸ்டீம் ஆனதுக்கு அப்புறம் அதை எடுத்து நல்லா ஃபிளாட்டாக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃபிளாட்டாக தேய்ச்சி வரும் உங்களுக்கு. அதில் சிக்கனும் அதுக்கு மேலே ஒரு எக்கும் வச்சு சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மைதா பேஸ்ட் அப்ளை பண்ணி மேலே ஒரு பிரெட் வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே எக் மிக்சரில் டிப் பண்ணிட்டு இது அப்படியே பிரெட் கம்ஸ்ல ஒரு கோட் பண்ணிட்டு கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் போல ரெஸ்ட் விட்டு நல்லா சூடான ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா டேஸ்டியான சிக்கன் நெக் பிரெட் பாக்கெட் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அது எப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தேங்க்யூ.